Hi friends, welcome to Genuine Online Jobs. இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா bpomart.com அதில் எப்படி சைன் அப் பண்ணுறது அப்படின்றத பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் ஜெனுவின் வெப்சைட் சொல்லுங்கண்ணா அப்படின்னு கேட்கும்போது நான் bpomart.com-ம் hivework.com-ம் சொல்கிறேன். அதில் நிறைய பேருக்கு bpomart.com-ல் சைன் அப் பண்ணுறது எப்படின்றது நிறைய டவுட் வருது. நிறைய பேருக்கு கால் பண்ணுறாங்க, மெசேஜ் பண்ணுறாங்க. ஸோ அந்த டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்காகவே இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதில் ஸ்டெப் பை ஸ்டெப் எல்லாமே கிளியராக இருக்குது. அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் ஈஸியாக இதை சைன்அப் பண்ணி முடிக்கலாம். இந்த சைன்அப் ப்ராசஸ் போகிறதுக்கு முன்னாடி நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இந்த சைன்அப் ப்ராசஸ்க்கு எல்லா ப்ரௌசரும் செட் ஆகாது. ஏன்னா இதில் சில்வர் லைட் இன்ஸ்டாலேஷன் சொல்லிட்டு ஒன்று கேட்கும். அது இன்ஸ்டால் பண்ணோம்னா எல்லா ப்ரௌசர்லேயும் அது சப்போர்ட் பண்ணாது, சரிங்களா? அதனால் மொசில்லா ஃபயர்ஃபாக்ஸ் 32 ஆர் பிலோ வெர்ஷன், இப்போ லேட்டஸ்ட் வெர்ஷன் கூட சப்போர்ட் பண்ணாது. 32 வெர்ஷன் 32 தான் கரெக்டாக சப்போர்ட் பண்ணும். ஸோ அதுக்கு தேவையான அந்த மொசில்லா ஃபயர்ஃபாக்ஸ் வெர்ஷன் ப்ளஸ் இன்ஸ்டாலேஷன் ஆனதுக்கப்புறம் என்ன மெயில் எப்படி வரும், என்ன அக்னாலஜ்மெண்ட் எப்படி வரும், ப்ளஸ் பேமெண்ட் ப்ரூஃப் எல்லாமே நான் ஒரு செட் ஆஃப் ஃபைலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. டவுன்லோட் பண்ணிங்க. ஃபஸ்ட்டு அதை டவுன்லோட் பண்ணுங்கள். டவுன்லோட் பண்ணி மொசில்லா ஃபயர்ஃபாக்ஸை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபயர்ஃபாக்ஸ் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்களா? இதான் நான் கொடுத்த வெர்ஷன். இந்த வெர்ஷனை இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு போய்ட்டு www.bpomart.com அப்படின்னு டைப் பண்ணுங்கள். வெப்சைட்டுக்குள்ளே போகும். வெப்சைட்குள்ளே போனதும் ரைட் சைடு கார்னரில் ரைட் சைடு டாப்பில் சைன் அப் FAQ அபவுட் டெஸ்ட்னு இருக்கும். அதில் சைன் அப்பை கிளிக் பண்ணுங்கள். நிறைய பேர் கீழே ரிஜிஸ்டர்னு இருக்குதுன்னு சொல்லிட்டு அதில் கிளிக் பண்ணுறீங்க. அது அரபிக் லாங்குவேஜுக்கு போயிடுது. அதனால் மேலே இருக்க ரைட் கார்னரில் இருக்க சைன் அப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினா உங்களுக்கு சைனப்புக்கு என்னென்ன தேவை அப்படின்ற ரெக்குயர்மெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருவாங்க. அதில் பார்த்திங்கன்னா மெயில் ஐடி, மொபைல் நம்பர், கம்யூனிகேஷன் அட்ரஸ்ஸு, பேங்க் பாஸ்புக்கு, ஸ்கேன் பண்ண பேங்க் பாஸ்புக்கு இல்லை செக் லீஃப் என்னென்ன இருக்கோ, பேங்க் சம்மந்தமாக என்ன இருக்கோ, IFSC ஸ்கோர்லாம் இருக்கணும் அதில், ப்ளஸ் பேன் கார்டு நம்பரு. அதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் என்னென்ன பண்ணணும், உங்களுக்கு என்னென்ன தேவை, எப்படி பண்ணணுன்றது ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் இதில் எல்லாமே இருக்குது. தெளிவாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை படித்து பார்த்தாலே உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிடும். ஸோ கண்டினியூ கொடுங்க. ஸோ இந்த இடம் தான் நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிறாங்க. இது என்னென்னா இன்ஸ்டால் மைக்ரோசாஃப்ட் சில்வர் லைட். இது வேறு ஒன்றும் இல்லை, இது சப்போர்ட்டிங் சாஃப்ட்வேர். இதில் நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டாலேஷன் பண்ணணும். ஸோ கிளிக் பண்ணுங்கள், சேவ் ஃபைல்னு வரும். ஸோ டவுன்லோட் ஆகும். டவுன்லோட் ஆகி முடிஞ்சதும் அதை இன்ஸ்டால் பண்ணணும். இப்போ டவுன்லோட் ஆகிட்டுருக்கு. ஒரு 5 to 10 minutes ஆகும் டவுன்லோட் ஆகிறதுக்கு. டவுன்லோட் ஆகிடுச்சு. டவுன்லோட் ஆனதும் அந்த செட்டப் ஃபைலை போய்ட்டு ரன் பண்ணுங்கள். இன்ஸ்டாலேஷன் ஆகும். இன்ஸ்டால் ஆகி முடிஞ்ச உடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த பேஜ் ரீலோட் ஆகும். ரீலோட் ஆகி அடுத்த அந்த டைப்பிங் டெஸ்ட் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இன்கேஸ் ஆட்டோமேட்டிக்காக அப்படி ஓப்பன் ஆகலை அப்படின்னாக்கா நீங்கள் உங்கள் ப்ரௌசரை ரீஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்படியும் ஆகலை, உங்கள் சிஸ்டமே ரீஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா எல்லா ப்ரௌசர்லையும் ஒர்க் ஆகாது. மொசில்லா ஃபயர்ஃபாக்ஸ் அதுவும் 32 அதுக்கு பிலோ வெர்ஷனில் தான் ஒர்க் ஆகும். லேட்டஸ்ட்டு ஃபயர்ஃபாக்ஸில் கூட ஒர்க் ஆகாது. ஸோ இந்த வெர்ஷன் ஆஃப் ஃபயர்ஃபாக்ஸை நான் உங்களுக்கு டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்கேன். அது கூடவே பார்த்தீங்கன்னா பேமெண்ட் ப்ரூஃபு, மெயில் ஐடி வந்தால் எப்படி, மெயிலுக்கு என்ன அக்னாலஜ்மெண்ட் மட்டும் எல்லாமே அதில் டீட்டெயில்ஸ் இருக்குது. அதை செக் பண்ணிக்கங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கீழே இருக்க டவுன்லோட் லிங்க்கில் இருக்கிற அந்த ஃபைலை டவுன்லோட் பண்ணி ஃபயர்ஃபாக்ஸை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி உங்களுக்கு கடைசியாக உங்கள் பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் கேட்பாங்க. அதில் உங்கள் பேன் கார்டு நம்பர்லேருந்து உங்கள் மெயில் அட்ரெஸ்ஸு, பின்கோடு, இமெயில் ஐடி, பேங்க் பாஸ்புக்கு, பேங்க் அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே டீட்டெயில் கேட்பாங்க. ஸோ அது எல்லாத்தையுமே ஒரு நோட் பேடில் தனியாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு என்டர் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். கடைசி நேரத்தில் லேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சைன்அப் ப்ராசஸ் கொஞ்சம் சக்ஸஸ் ஆகாமல் போகலாம். இப்போ நம்ம அடுத்தது டைப்பிங் டெஸ்ட்டுக்கு போகிறோம். டைப்பிங் டெஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் நல்லா டைப் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ டைப்பிங் ஆவரேஜாக பண்ணுறவங்க இல்லை ரொம்ப கம்மியாக ஸ்பீட் பண்ணுறவங்களுக்கு இது கொஞ்சம் சவாலாக தான் இருக்கும். அதை எப்படி ஈஸியாக கிளியர் பண்ணுறதுன்றதை நான் இப்போ சொல்கிறேன். ஏன்னா நான் லோ ஸ்பீடாக டைப் பண்ணுறவன் தான். ஸோ இதை நான் எப்படி கிளியர் பண்ணுவேன்னா ஒரு டெக்னிக் இருக்குது. அது சின்ன லாஜிக் தான். இது என்னென்னா உங்களுக்கு 120 செகண்ட்ஸ் ஓடும். அதுக்குள்ளே நீங்கள் இருக்கிறத டைப் பண்ணணும் அப்படின்றது தான் லாஜிக்கு. இதில் என்ன அப்படின்றது தான் ரூல்ஸு. அதில் என்ன லாஜிக் இருக்குன்னா, அவன் என்ன பார்க்குறாங்க, எவ்வளோ ஸ்பீடு டைப் பண்ணுறீங்க, அந்த ஸ்பீடில் எவ்வளோ மிஸ்டேக் பண்ணுறீங்கன்றதை அவங்க பார்ப்பாங்க. நீங்கள் 120 செகண்டில் முடிக்கலைன்னா ஃபெயில் ஆக மாட்டீங்க. 120 செகண்டில் எந்த ஸ்பீடு அடிக்கிறீங்க, அந்த ஸ்பீடில் எத்தனை மிஸ்டேக் பண்ணுறீங்கன்னு வச்சு தான் இந்த டெஸ்ட்டு பாஸாக ஃபெயிலான்றது முடிவு பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் ஒரு 10 லைன் இருக்குன்னா அதில் 5 லைன் அடித்தாலும்
ஒரே ஸ்பீடில் தப்பு இல்லாமல் அடிக்கணும். அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணிடலாம். அதுமாதிரி இன்னொரு விஷயம் வந்து இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேராகிராஃப்ஸ் இந்தமாரி வரும். ஸோ இதில் நீங்கள் செலக்டிவாக பார்த்து எடுக்கணும். இப்போ இந்த ஒரு சில பேராகிராஃப் பார்த்தீங்கன்னா வேர்ட்ஸ் எல்லாமே ரொம்ப கஷ்டமான வேர்ட்ஸாக இருக்குது. பாருங்கள், மெசஸ் வேர்ட்ஸ், மச்சஸ் வேர்ட்ஸு, தியரட்டிக்கல், நெட்வொர்க்கு, கேலக்டிக், அதுமாதிரி நம்மளுக்கு எதுவும் பரிச்சயம் இல்லாத வேர்ட்ஸாக இருக்குது. புது வேர்ட்ஸ் நிறையா இருக்குது. ஸோ இதெல்லாம் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக் நம்ம வந்து டைப் பண்ணும்போது அந்த வேர்ட்ஸ்லாம் தடவுவோம், டைப்பிங் மிஸ்டேக் பண்ணுவோம், நிறையா விஷயம் அப்படி தான் நடக்கும். அதனால் இந்தமாரி கஷ்டமான வேர்டிங்ஸ் இருந்ததுன்னா ரெஃப்ரெஷ் பண்ணிடுங்க. ரெஃப்ரெஷ் பண்ணிங்கன்னா ஈஸியான டெக்ஸ்ட்டு வரும் உங்களுக்கு. ஸோ இந்தமாரி எடுத்துங்க. இது ஈஸியாக இருக்கும். எல்லாமே கொஞ்சம் ஈஸியான வார்த்தையாக இருக்குது. அதேமாரி டைப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 5 லைன் 6 லைன் வந்து நீங்கள் படித்து பார்த்துங்க. அப்போ தான் உங்களுக்கு டைப் பண்ணும்போது ஈஸியாக வரும். இல்லைன்னா அந்த டைமில் உட்காந்து நீங்கள் எழுத்துக்கூட்டி படிச்சிங்கன்னா டைம் ஆகும், மிஸ்டேக் பண்ணுவீங்க. ஸோ இப்போ நான் இந்த பேராகிராஃப்ஸ் எடுக்கிறேன், டைப் பண்ணுறேன். நான் சொன்ன லாஜிக்கல் தான் பண்ணுறேன். ஆனால் இருந்தாலுமே அதில் நான் ஃபெயில் ஆகிடுறேன். ஏன்னா நான் வந்து கான்செப்ட் ஸ்பீடில் பண்ணாலும் எரர்ஸ் கொஞ்சம் 2 எரர்ஸ் பண்ணாலும் அது அதிகமாக தான் பர்சன்டேஜ் காட்டும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மறுபடியும் ட்ரை பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை. அடுத்து நான் திரும்ப ட்ரை பண்ணுறேன். அதுலேயும் வந்து வேறு டெக்ஸ்ட்டை செலக்ட் பண்ணுறேன், ரிஃப்ரெஷ் பண்ணி. இந்த டெஸ்ட்டுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ நிறைய தடவை நான் அதை பண்ணியிருக்கேன். அதனால் இப்போ இதில் பண்ணுறேன் பாருங்கள். இந்த தடவை கண்டிப்பாக நான் பாஸ் ஆகிடுவேன். ஸோ கிளியர் பண்ணிட்டேன். ஸோ உள்ள செகண்ட்ஸ் தான் அடிச்சிருக்கேன். 95க்கு எபோவ் பண்ணாலும் பாஸ் பண்ணிடலாம். ஒரு இடம் தான் இதில் பண்ணியிருக்கேன். அதனால் நம்ம வந்து இதில் பாஸ் ஆகிட்டோம். அடுத்த டெஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அதை முடித்த உடனே வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ ப்ளக்கின் ப்ளே பண்ண சொல்லி ஒரு மெசேஜ் வரும். ஃப்ளாஷை வந்து இன்ஸ்டால் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வரும். அது வேறு ஒன்றும் இல்லை, அடுத்த டெஸ்ட்டுக்கான ப்ராக்டிஸ் வீடியோ தான். அதாவது ஃபஸ்ட்டு வந்து டைப்பிங் டெஸ்ட் பண்ணாங்க. அடுத்தது நம்ம இந்த பிபிஓ மார்ட்டில் என்ன ஒர்க் பண்ண போகிறோன்றதை பற்றி ஒரு வீடியோ ஓடும். அதில் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் இருக்கும். அது சம்மந்தமாக உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்கன்றதை செக் பண்ணுவாங்க. இதையும் நீங்கள் பாஸ் பண்ணி ஆகணும். இதில் 25 கேள்வி இருக்கும். 25 கேள்வியில் உங்களுக்கு மல்டி சாய்ஸ் கேள்வி கொஸ்டின் ஆன்சர் வந்து டிக் பண்ணுற மாதிரி இருக்கும். அது இல்லை டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் இதை வந்து எப்படி நீங்கள் பாஸ் பண்ணுறீங்கன்றது ஒரு சவாலான விஷயந்தான். இந்த ஃபுல் வீடியோ பார்த்தா தான் நீங்கள் கிளியர் பண்ண முடியும். ஆனால் இந்த வீடியோ பார்க்காமலே கிளியர் பண்ணுறது ஒரு ஆப்ஷன் சொல்கிறேன். ஒன்று, இந்த வீடியோ பார்க்குறத விட நாங்கள் டெமோ வீடியோ கொடுத்துருக்கேன். பிபிஓ மார்ட்டை பற்றி டெமோ வீடியோ நம்ம சேனல்லே ஃபஸ்ட்டு வீடியோ தான் இருக்குது. அதை உதற பாருங்கள். அதில் இன்ஸ்ட்ரக்ஷனும் இருக்குது. நான் எப்படி டைப் பண்ணணும் எல்லாமே சொல்லியிருக்கேன். இதில் நீங்கள் டைப் பண்ண தேவை மல்டி சாய்ஸ் தான் நீங்கள் செலக்ட் பண்ணணும். அதுக்கு இதில் வந்து எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் ஒரு சில இடத்துல இந்த பில்லிங் அட்ரஸ்ன்ற மாதிரி வரும். அந்த அட்ரஸை தான் உங்களுக்கு எது கரெக்டுன்னு தெரியாமல் குழம்புவீங்க. ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன், நிறைய டெஸ்ட் நான் அட்டன் பண்ணி நிறைய பேருக்கு பாஸ் பண்ணி கொடுத்ததால் நான் வந்து அதில் ஒரு ஈஸியான வழியை கண்டுபிடிச்சிருக்கேன். அதில் கஷ்டமான இது வந்து பார்த்து ரிப்பீட்டட் கேள்வி தான் வரும். அதனால் வந்து எந்த கேள்வி கஷ்டமாக இருக்குதுன்னு பார்த்துட்டு கடைசியாக அந்த டெஸ்ட் முடிச்சோன்னே அதுக்கு கரெக்டான ஆன்சர் சொல்லிட்டு கொடுப்பாங்க. அதை நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ எது கரெக்டான ஆன்சர்ன்ற மாதிரி ஒரு ஆன்சர் கீ நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஆன்சர் கீ உங்களுக்கு டவுன்லோட் லிங்கில் இருக்குது. அதை டவுன்லோட் பண்ணி அதை எடுத்துங்க. அதில் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த கொஸ்டினில் வந்து நீங்கள் எந்த ஆன்சர் தெரியல அப்படின்னு முழிக்கும்போது நீங்கள் நான் கொடுத்த ஆன்சர் கீழே இருக்கிற ஆப்ஷனை அந்த ஆன்சரை பார்த்து கரெக்டான ஆப்ஷனை செலக்ட் பண்ணி நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இதில் பாஸ் பண்ணிடலாம். ஸோ இப்போ நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். ஸோ நார்மலாக எஸ்ஆர் நோ நம்பரு அதெல்லாம் வரும்போது நீங்கள் அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை வச்சு ஃபாலோ பண்ணிக்கலாம். இதில் அட்ரஸ் வரும், பில்லிங் அட்ரஸ்ன்னு. அதுதான் எது கரெக்ட் ஆன்சர்னு தெரியாது. அந்த இதுக்கு மட்டும் என்னோடய ஆன்சர் கீயை யூஸ் பண்ணிக்கோங்க. கரெக்டான ஆன்சரை செலக்ட் பண்ணி நெக்ஸ்ட்டு கொடுங்க. பண்ணிங்கன்னா இதில் கண்டிப்பாக பாஸ் பண்ணிடலாம். இப்போ நானும் பாஸ் பண்ணிட்டேன். ஸோ அதுலேயும் 2 ஆன்சர் தப்பாக இருக்குது. எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த அட்ரஸ் தான். அதுவே இந்த லோபிட்ஸ் அண்டு லம்போர்ட்னு வரும். அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அது 3 கேள்வி வரும். அந்த ஆன்சர்லேயும் 3 கேள்வி வரும். அது எது கரெக்டாக நம்ம கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ மற்றபடி எல்லாம் ஈஸி தான். ஸோ இப்போ இதுவும் கிளியர் பண்ணியாச்சு. கிளியர் பண்ணதுக்கு அடுத்தது என்னென்னா இதுதான் ஃபைனல் ஸ்டெப்பு. இதில் வந்து உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் என்டர் பண்ணணும். அதாவது பேன் கார்டு நம்பரு ப்ளஸ் உங்கள் பேங்க் பாஸ்புக் டீட்டெயில்ஸு, உங்கள் பர்சனல் டீட்டெயில்ஸு, அட்ரஸு, மெயில் ஐடி, ஃபோன் நம்பர் எல்லாமே நீங்கள் ரெடியாக வச்சுக்கணும். நான் எப்பவுமே வந்து நோட் பேடில் எழுதி வச்சுப்பேன். நோட் பேட் டைப் பண்ணி வச்சுப்பேன். அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணிப்பேன். நீங்கள் டைப் பண்ணுறத விட இது பெஸ்ட்டு உங்களுக்கு. நோட் பேடில் ஃபுல்லாக முதல்ல எழுதி வச்சுக்கிங்க. என்னென்ன வேணும் டைப் பண்ணி வச்சுக்கிங்க.
டைப் பண்ணி வச்சுட்டு அதை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணிங்கன்னா இன்னும் உங்களுக்கு ஈஸியாக வேலை முடியும், சீக்கிரமாகவும் முடிக்கலாம். ஃபைனல் ப்ராசஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைம் ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா திடீர்னு என்ன வேணா ஆகலாம். ரொம்ப நேரம் வச்சுருந்தா கூட சைன்இன் ஃபெயில் ஆகும், அதாவது கரெக்டான அக்னாலஜ்மெண்ட் கிடைக்காது, என்னோட ஏதாவது நெட்டு டிஸ்கனெக்ட் ஆகலாம், இல்லை வேறு நெட்டு டிஸ்டர்ப் ஆகலாம், நெட்ஒர்க் ப்ராப்ளம் வரலாம். ஸோ அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா டோட்டலாக உங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ்ஸு ஃபெயில் ஆகிடும். அதேமாதிரி குறிப்பாக இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு தடவை நீங்கள் போயிட்டு உங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் வரல இல்லை ஃபெயில் ஆகிடுச்சு அப்படின்னாக்கா திரும்ப நீங்கள் வேறு டீட்டெயில்ஸ் தான் கொடுக்கணும். வேறு பேன் நம்பர் கொடுக்கணும், வேறு ஃபோன் நம்பர் கொடுக்கணும், வேறு மெயில் ஐடி கொடுக்கணும். ஒரு தடவை உள்ளே என்ட்ரு பண்ணி சப்மிட் கொடுத்துட்டாலே அடுத்த நீங்கள் ஃபெயில் ஆனாலும், அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகாட்டாலும் அது வந்து ஆல்ரெடி யூஸ்டுன்ற மாரி தான் வரும். சரிங்களா? அதனால் இதை கேர்ஃபுல்லாக பண்ணணும், சீக்கிரமாக பண்ணணும். அதுக்கு நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு என்ட்ரு பண்ணுறது பெஸ்ட்டு வழின்னு நான் சொல்லுவேன். உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் என்ட்ரு பண்ணுறீங்க, என்ட்ரு பண்ணிட்டு கண்டினியூ கொடுக்குறீங்க. கொடுத்து உங்களுக்கு ஒரு வெரிஃபை யுவர் இமெயில் ஐடின்னு ஒரு லிங்க் இருக்கும். ப்ளீஸ் கிளிக் ஹியர்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்க் கிளிக் பண்ணிங்கன்னா யுவர் மெயில் ஐடி ஹேஸ் பீன் சக்ஸஸ்ஃபுல்லி வெரிஃபைடுன்னு சொல்லிட்டு பிபிஓ மார்ட் வெப்சைட் உள்ளே போயிட்டு வரும். அதோட முடிஞ்சதுங்க. உங்கள் மெயிலில் அந்த மெயிலில் இப்போ தான் யூசர் நேம் பாஸ்வேர்ட்லாம் கொடுத்துருவாங்க. பட் ஆனால் இன்னும் ப்ராசஸ் முடியல. ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் முடிஞ்சிருக்கு, பட் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ்ன்னு ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் இப்போ உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்தீங்க இல்லையா, என்ட்ரு பண்ணிங்க இல்லையா, அதை வந்து உங்களோட இதில் முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்கள் பாஸ்புக் ஃப்ரண்ட் பேஜ் எடுத்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுறீங்கல்ல, அதையும் நீங்கள் என்ட்ரு பண்ணியிருக்க டீட்டெயிலும் ஒன்றா இருக்கான்னு அவங்க கிராஸ் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் உங்கள் ஐடியை அக்கௌண்ட்டை வந்து அப்ரூவல் பண்ணுவாங்க. அதுக்கு எப்படியும் ஒரு 7 to 10 days ஆகும், இல்லைனா 7 to 14 days, அதாவது ஒரு வாரத்தில் 2 வாரம் டைம் எடுக்கும். முன்னெலாம் சீக்கிரமாக முடிஞ்சது, இப்போ கொஞ்சம் டைம் எடுக்குது. ஏன்னா நிறைய பேர் சைன்அப் பண்ணுறதால க்யூவில் நிற்கிது. அதனால் உங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் வெயிட் பண்ணணும். இன்கேஸ் நீங்கள் அதை பாருங்கள், 1 or 2 வீக்ஸில் உங்களுக்கு எந்த மெயில் வரும், யுவர் அக்கௌண்ட் ஹேஸ் பீன் அப்ரூவ்டுன்னு சொல்லிட்டு பிபிஓ மார்ட்லேருந்து மெயில் வரும். இன்கேஸ் மெயில் எதுவும் வரலை அப்படின்னாக்கா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அதில் வந்து உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு எனக்கு தேவை, யூசர் ஐடி மட்டும் எனக்கு வேணும். யூசர் ஐடி கொடுத்தீங்கன்னா அதை வச்சு நான் உங்களுக்கு அவங்க டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணி ஆக்டிவேட் பண்ணி கொடுப்பேன். இல்லை உங்களுக்கு ஃபோன் நம்பர் தர நீங்களே கூட பேசிக்கிங்க. ஃபர்தராக இதில் ஏதாவது டவுட்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில், இல்லை வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். குரூப் லிங்க் கீழே போடுறேன், எனக்கு கால் பண்ணுங்கள். எனி டைம் நான் உங்களுக்கு டவுட்டை கிளியர் பண்ணுவேன். ஸோ பிபிஓ மார்ட்டை பற்றி உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன், எல்லாேருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பண்ணுங்கள், டவுட்னா கால் பண்ணுங்கள். அதேமாதிரி வேறு ஏதாவது இன்ஸ்டாலேஷனோ இல்லை வேறு ஏதாவது சைன்அப் பண்ணுறது, ரிஜிஸ்டர் பண்ணுறது டவுட்னா எனக்கு எதை பற்றி உங்களுக்கு தெரியணுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் எது அதிகமாக கேட்குறீங்களோ நான் அதை பற்றி வீடியோ போடுறேன். எல்லா வீடியோவும் நான் போடுவேன். அதிகமாக யார் கேட்குறாங்க, அதிகமாக எனக்கு எந்த டவுட் கேட்குறாங்கன்றதை அதை வச்சு நான் கொஞ்சம் ப்ரையாரிட்டி வைஸ் போடுறேன். மேலும் ஆல்ரெடி வந்து நிறையா பிளாக் லாக்ஸில் இருக்குது, நிறைய பேர் கமெண்ட் பண்ணதும் இருக்குது. அதையும் நான் 1 by 1 இதுக்கப்புறம் நான் ரெகுலராக வீடியோ போடுறேன். மீட் பண்ணுறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.